நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்ணி ஒரு சேலஞ்ச் வீடியோ கேட்டாங்க. அந்த வீடியோ தான் இது. அதாவது என்ன சேலஞ்ச்னா ஸ்னீசிங் சேலஞ்ச். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இதுக்கு நான் என்னென்ன எடுத்திருக்கேன்னா கரம் மசாலா, மஞ்சத்தூள், பெப்பர் பவுடர், அப்புறம் பட்ஸ். ஓகேவா? எப்படின்னா ஸ்மெல் பண்ணி பார்த்துட்டு யாரு வந்து அதிகமாக தும்புறாங்க அதுதான் சேலஞ்ச். ஓகேவா? ஸ்டார்ட் பண்ணலாமா? ஃபர்ஸ்ட்டு கரம் மசாலா நல்லா ஒரு 10 செகண்ட்ஸ். சரியா? நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும். என்ன தொங்கிருச்சு? ஏய் ஏய் டாமி எந்திரி. ஏய் வரலையா? இந்த டர்ரு வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா, கார்பெட் மண்டையா. வருதா? என்னடா முறப்பு மூஞ்சியும் முகர கட்டையும். கண்ணுல இருந்து தண்ணியெல்லாம் வருதுல. வரல. அடுத்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள். ட்ரை பண்ணுவோம். இப்படி இப்படி இல்ல. இந்த தோணி தலைய லோனாய் தாங்க முடியலப்பா. நல்லா பக்கத்துல கொண்டு போ. அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி. எனக்கு வந்து வரல. மேடம் ட்ரை பண்ண சொல்லுவோம். அது கண்ணு கூசுற அளவுக்கு கருப்பா ஒரு கலர்ல என்ன சொன்ன இல்ல நீ யூரி ஒரு சைடு மூவ் க்ளோஸ் பண்ணி இப்படியே உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா. அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி. எனக்கு இது தொட்டிங்களா எரியும். எனக்கு வரல. அடுத்து ரெண்டு பேருக்குமே வரல. அடுத்தது வந்து பெப்பர் தூள். டேய், இந்த டக்கால்ட்டி வேலையில என்கிட்ட வச்சுக்காத. பண்றா என்ன பண்றான்னு தெரியும். வரல வரலையா? அது மூக்கா இல்ல வேற ஏதாச்சும் அடி? உனக்கு வந்துதா? பொண்ணு பக்கத்துல பொறுக்கிய பத்தி விட்டுருக்காங்க. அவளுக்கு வரலையா? அப்ப நான் ட்ரை பண்றேன். டேய், இந்த டக்கால்ட்டி வேலையில என்கிட்ட வச்சுக்காத. அப்படி வைக்க கூடாது. எனக்கு வரல. பண்ணலாமா? மேடம் ஒரு ஐடியா சொல்றாங்க. விரல் இங்க வச்சுட்டு இப்படி தைக்கலாமா? மேடம் ஃபர்ஸ்ட் பண்ணுவாங்க. வந்து பாருங்க மேடம். இப்படி தும்பு. அங்க பாரு. அங்க பாரு. டேய், இந்த டக்கால்ட்டி வேலையில என்கிட்ட வச்சுக்காத. வந்துருச்சு. சக்சஸ். பெப்பர் தூள் வந்துருச்சு. அடுத்து பட்ஸ் ட்ரை பண்ணுவோமா? என்ன நீங்க பண்ணு. இப்படியே உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா. நான் தான் போதும் பார்த்தா நன்றி ஒழுமா. பொண்ணு பக்கத்துல பொறுக்கிய பத்தி விட்டுருக்காங்க. நல்லா தெரியும். இந்த தோணி தலைய லோனாய் தாங்க முடியலப்பா. இப்படி இப்படி வச்சுடு. மூக்கு எரியும். எனக்குலாம் எரியல. இந்த டர்ரு வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா, கார்பெட் மண்டையா. ஒத்துக்க மாட்டேன். ஏய் என்னைய வச்சு ஒண்ணு காமெடி கிமெடி பண்ணலையே. பைத்தியமா இவன்? நம்ம ஊருக்கு நாய் முடிக்கிற வேன் வரட்டு, கண்டிப்பா ஒண்ணு நான் புடிச்சு கொடுத்துறேன். அடுத்து பட்ஸ். இந்த பட்ஸ் எல்லாம் கூடாது போடி.
சளிய விட்டு நோண்டி எடுத்துட்டு இருக்கா. சீ. மூக்குக்குள்ள விடாத முன்னாடி போ. என்னடா லுக்கு? டைம் வரல. உனக்கு சளி இல்லையில என்ன கேட்கணும்? உனக்கு இருக்கு. சளி வந்துச்சுன்னா எனக்கு ஒண்ணு தெரியாது. நல்லா காட்டு சளியில எட்டி பார்க்குறது. என்ன சொல்ற? என்ன சொல்ற? என்ன சொல்ற? எனக்கு தும்பல் வந்துரும். இப்பயே தும்பல் வர மாதிரிதான் இருக்கு. நான் நல்லா அதை பிடிச்சி இழுத்துட்டேன். நீ இழுக்கவே இல்லை. நீ ஒரு ஆக்ஷன். இந்த அவமானம் உனக்கு தேவையா? நல்லா காமி தெரியுது. இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. என் மூக்கு சளி பாடி. ஏய் என்ன வா. தாரில போ. வரலையாமா, பட்ஸுக்கு வரலையாமா. இப்ப பாத்தீங்கன்னா வெறும் பெப்பர் தூளுக்கு மட்டும் தான் வந்துச்சு தும்மலு. மத்தபடி அந்த மஞ்சள் தூள், கரம் மசாலா, இயர்பட்ஸ் அதுக்கெல்லாம் எதுவுமே வரல. அது இப்ப வந்துட்டு ஒழுங்காவே மோந்தே பாக்கல. இல்லையே. ஆமா. எப்படி மோந்து அதே மாதிரி கையில வச்சு ஏமாத்திரடி நீ. பொண்ணை பக்கத்துனா பொறுக்கிய பத்தி விட்டுருக்காங்க. இப்ப வந்துட்டு ஏமாத்திர எல்லாரும் நம்ம இவளுக்கு எப்ப விட்டது எப்ப தும்பல் வருது. இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பாய்.